ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் கஸ்டமர் கேட்ட ஒரு கேள்விக்கான பதில் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், கஸ்டமர் வாட்ஸ்அப்பில் கேட்ட நிறைய கேள்விகளுக்கு ஒவ்வொரு வீடியோவாக இருக்கணும். அதில் மொதல் வீடியோவாக இது. பொதுவாக வந்து ஹோம் தேட்டர் ஆன் பண்ண உடனே ஹோம் தேட்டர் உள்ளே பாக்ஸ் உள்ளே சப்வூஃபர் இருக்கும். அதில் வந்து ஒரு அம்மிங் சவுண்டு க்ரியேட் ஆகும். உதாரணத்துக்கு வந்து வைங்கின்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்து எதனால் வருதுன்னா, சப்வூஃபர் ஒன்று ஐசி கம்ப்ளைண்ட்டாக இருக்கலாம். சப்போஸ் ஐசி வந்து நல்லா இருக்குது, இதில் வந்து அதிகபட்சமாக வந்து டிடிஏ 2030 இல்லைன்னா 2050 ஐசி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து கிளிப்ஸ் ஹோம் தேட்டரு. எந்த ஹோம் தேட்டராக இருந்தாலும் அதிகபட்சம் வந்து 2030 இல்லை 2050 அதுதான் வந்து சப்வூஃபர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. மற்ற சேனல்கள்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து கிளாஸ் டிவி டைப்பில் தான் போட்டிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கம்ப்ளைண்ட் பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். சப்வூஃபருடைய அவுட்புட்டில் ஓல்டு வந்தால் சப்வூஃபரில் அம்மிங் சவுண்டு வரும். அதிகமான ஓல்டு வந்தால் சப்வூஃபர் ஃபால்ட் ஆகிடும். அந்தமாரி சவுண்டு வருதுன்னா சப்வூஃபர் ஃபால்ட் ஆக போகுது, ஐசியில் ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்குது, இல்லை அவுட்புட்டில் ஏதோ கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணும். சரி, ஓகே. இந்த கம்ப்ளைண்ட் எப்படி சரி பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு வந்து போர்டை கழட்டி 2 ஐசியும் வந்து செக் பண்ணுங்கள். ஐசி வந்து நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா சப்வூஃபருடைய அவுட்புட்டில் ஏன்னா ஓல்டு வருதான்னு பாருங்கள். ஓல்டு சம்திங் வந்து 2 வோல்டு இல்லை 3 வோல்டு 2.5 வோல்டு அப்படி வந்ததுன்னா அதுவும் வந்து ஐசி வீக் ஆனதுக்கான ஒரு சிம்பிள் தான். இருந்தாலும் தற்சமயத்துக்கு அதை வந்து எப்படி சரி பண்ணலான்னா, இங்கே பார்த்தீங்கன்னா சேம் கம்ப்ளைண்ட்டு நான் வந்து இதில் ஒரு கெப்பாசிட்டி ஆட் பண்ணியிருக்கேன். எஸ்டிகே டைப்பு டிடிஏ இதுக்கெல்லாம் வந்து ஸ்பீக்கருடைய அவுட்புட்டில் கம்பல்சரி ஒரு கெப்பாசிட்டி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்தமாரி தான் இந்த ஹோம் தேட்டரில். ஆனால் இது வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க, டைரெக்டாக லைன் போகும். இந்தமாரி வந்து இதில் வந்து இது வந்து என்னென்னா 25 வோல்டு 1000 mFT கெப்பாசிட்டி ஒன்று அவுட்புட்டில் ப்ளஸ் வந்து இந்த லீட்லேயும் மைனஸ் சைடு வந்து அவுட்புட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அம்மிங் சவுண்டு இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு சந்தேகத்தை பற்றி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம், இது வந்து ஐசி ஃபால்ட் ஆகாமல் நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்தமாரி யூஸ் பண்ணுங்கள். ஐசி ஃபால்ட்டாக இருந்தால் ஐசியை மாற்றிட்டு இந்தமாரி நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.